மச்சான் விஷால் மால் போல வழியில போலீஸ் புடிச்சுனுக்குதுடா, பார்த்து பத்திரமா வந்துருனா. ஏடா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொல்லக்கூடாதா? இப்பதான்டா அவர்கிட்ட மாட்டிக்கிறா. என்னடா சொல்ற? தம்பி லைசன்ஸ் எத்தா இல்லையா? மச்சான் எங்க வீட்டுல லைசன்ஸ் இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து குத்துறா. உனக்கொசரம் உயிரே கொடுப்பேன், லைசன்ஸ் எடுத்துன்னு வர மாட்டேனா? இரா வரேன். என்ன மச்சான்? இதான் சார் லைசன்ஸ். இந்த அப்படி நீ போ, நீ வா. ஹெல்மெட் மாட்டிக்கிட்ட வலிக்காம காட்டிக்கிட்டேன்.